இந்த ரெயின் லில்லியில பூவ பார்க்குறதுனா அவ்வளோ கஷ்டம். இன்னைக்கு அழகா 2 பூ பூத்துருந்துச்சா, நான் பயங்கர ஹாப்பி ஆயிட்டேன். யூசுவலா நான் பாத்திரம்லாம் நைட்டு டிஷ்வாஷர்ல லோட் பண்ணிட்டு, காலையில எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். இன்னைக்கு பாத்திரம் கொஞ்சம் நெறையா இருக்கவே மதியமே லோட் பண்ணிட்டேன். டிஷ்வாஷர் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி ஆயிடுச்சுங்க. எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இப்போ வரைக்கும் நான் வந்து இதில அந்த பவுடரும் ரின் சைடு மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, இப்படியே ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நிஜூக் பிடிச்சு அந்த மசாலா சுண்டல் ரெடி பண்ணிட்டேன். டிஷ்வாஷர் இருக்கிறது யூஸ்ஃபுல்லா? இல்ல இதெல்லாம் நான் 10 நிமிஷத்துல செய்ற வேலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.